வணக்கம், வெல்கம் டு ரோஸ் ஹோம் குக்கிங். இன்றைக்கி KFC சிக்கன் செய்து காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியான ரெசிபி, யம்மி, நல்ல டேஸ்ட். இப்போ கிறிஸ்மஸும் வருது, நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். எங்களுடைய சந்தோஷத்தை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளுவோம். வாங்க இப்போ நாங்கள் எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் சிக்கனை மெரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு சோயா சாஸ், tomato sauce, chili powder, red chili powder, ginger garlic paste, pepper powder, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் மசாலையெல்லாம் சேர்த்து நல்லா புரட்டி கொள்ளுவோம். நல்லா புரட்டி நல்லா படுற மாதிரி எல்லாத்துக்கும் நல்லா புரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதை புரட்டிட்டு ஒரு ½ an hour 1 hour வச்சிட்டும் செய்யலாம். பட் நான் இன்றைக்கி அப்படியெல்லாம் வைக்கல. நல்ல மசாலையை நாங்கள் அதுக்குள்ளே சாடுற மாதிரி சிக்கனுக்குள்ளே புரட்டிட்டோம்னா தேவையில்லை. ஒரு 5 minutes 10 minutes வச்சு போட்டு நாங்கள் பொரிக்கலாம். இப்போ நான் டிரெக்டாகவே தான் பொரிக்க போகிறேன். ஓகே, இப்போ இதை புரட்டியாச்சு. இப்போ இதை நாங்கள் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இதுக்கு மாவை ரெடி பண்ணுவோம். கோதுமை மாவு 1.5 கப் எடுத்துருக்கிறேன். அதில் 1 கப் கார்ன்ஃப்ளவர், மிளகாத்தூள் சிறிதளவு, பெப்பர் பவுடர், உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டு இப்போ நாங்கள் இந்த புரட்டி வச்சிருக்கிற சிக்கனை இந்த மாலை போட்டு அதையும் நல்லா புரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். சிக்கனில் எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா மாலை புரட்டிக்கொள்ளுங்க. புரட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ புரட்டிய சிக்கனை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் இப்படி புரட்டி எடுத்து அதை தண்ணியில், கூல் தண்ணி அல்லது சாதாரண தண்ணியில் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தண்ணியில் போட்டதை எடுத்து திருப்பி ஒரு ட்ரேயில் வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இப்படி எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வச்சதை திருப்பி நாங்கள் அதே மாலை புரட்டணும். தண்ணியில் போட்டு எடுத்து வச்சதை திருப்பி நாங்கள் மாலை புரட்டி எடுக்கணும். அதே மாலை போட்டு புரட்டி எடுத்து வச்சுக்கொள்ளணும்.
ஓகே, இப்போ நாங்கள் பொரிப்போம். இப்போ நான் பொரிக்கிறதுக்கு ஃப்ரையரை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் டிரெக்டாக தாச்சில் எண்ணெய் ஊற்றி அப்படியும் பொரிக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் இதில் போட்டுக்கொள்ளுவோம். இது கொஞ்சம் ஈஸி, கொஞ்சம் மெதுவாக ஃப்ரை ஆகும். அதால தான் நான் இதில் பொரிக்கிறேன். இப்போ இது ஒரு 15 மினிட்ஸ் பொரிஞ்சிடும். 15-20 மினிட்ஸ்க்குள்ளே பொரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சிக்கன் பொரிய வரைக்கும் எங்களோட கார்டனை பார்ப்போம். நான் அன்றைக்கி அக்கா வீட்டை வந்தேன். நாங்கள் தான் இன்றைக்கி நான் சிக்கன் ஃப்ரை செய்கிறேன். இப்போ அங்கே சின்ன கார்டன் ஒன்று இருக்குது வீட்டுக்குள்ளே பாருங்கள். வாவ், எப்படி ஆந்தூரியன் நல்லா வந்திருக்கேன். ஆந்தூரியன் இப்போ வடிவாக வந்திருக்கேன். ஆந்தூரியன் ஓகே, இப்போ சிக்கன் ஃப்ரை ஆகி கொண்டிருக்கு. வாங்க நாங்கள் இப்போ பார்ப்போம் சிக்கன் ஓகே ஆண்டு. வாவ், யம்மியான KFC சிக்கன் ரெடி ஆகிட்டுது. இப்போ உங்களுக்கு வசதி கேட்டால் போல் நீங்கள் எப்படியும் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். வாவ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. ஹேவ் அ நைஸ் டே.